Good morning students. In the video la nama harmonic analysis problem paaka porom. Harmonic analysis la four type of problems irukku. Given data are in pi form, degree form, t form, l form. Naal type irukku. Idhila pi form ayo nama degree form a change pannikuvom. Abdi change pannittu ore maadhiriye potruvom. Then idhu dhaan formula a naught a n b n na general ah eludhirken. बदला n equal to 1, 2, 3 substitute पनी a1, b1 एला find out पननो n equal to 2 substitute पनी a2, b2 इन्द माधरी प्राबलत पुरुत्त अधु मारू a0 वोड़ formula इदु 2 into summation f of x by n an equal to 2 into summation f of x cos nx by n then bn वोड़ formula इदु Fourier series वोड़ expansion इदु इदुला इन्दर इदु मट्टु find out पननो ना अधुकु पेरु first harmonic இது first harmonic. Suppose இது வரைக்கும் full find out பண்ணுனோனா அது வந்து second harmonic. Third வரைக்கும் சேத்தி find out பண்ணுனோனா third harmonic. சரியா? Then இதில amplitude அப்படியுங்கரு ஒரு term இப்ப கேக்கிறாங்க. Amplitude அப்படினா இதுதான் formula. A1 equal to square root of A1 square plus B1 square. First harmonic ஓட amplitude இது. Second harmonic ஓட amplitude இது. சரியா? நம்ம problem குப்போலாம். பாருங்க, pi formல problem குடுத்திருக்காங்க, நம்ம அது வந்து degree formக்கு change பண்ணி problem போடப்போரும். Find the Fourier series up to the third harmonic. So, third harmonic கேட்டிருக்காங்க, for y equal to f of x in 0,2π defined by the table of values given below. So, இந்த tableல values குடுத்திருக்காங்க, இந்த problem ரொம்பவே important problem, இது repeated 10 times கு மால university questionல வந்திருக்கு so இந்த மாடல் பாத்துக்கோங்க ரொம்பவே easyாதான் இருக்கும் then பாருங்க இந்த problemல first value last value same அது நால நம்ம last value விட்டரும் பாருங்க அதுதான் எல்லதிருக்கான் since the last value of y y is a representation of the first அதாவது ஒன்னும்ல first value last value same அதன்னால, first 6 values use பண்ணிக்கலாம். அப்படின் எல்லதிருக்கும். Then, Fourier series is up to third harmonic questionல கேட்டிருக்காங்க. அதன்னால, A1, A2, A3, B1, B2, B3. இது எல்லாமை நம்ம find out பண்ணும். இது equation number 1. அப்படின் வெச்சுக்கிறோம். Then, X குடுத்திருக்காங்க. X வந்த உங்க pi formல குடுத்திருக்காங்க. அதன்னா, degree formல எல்லதிருக்கும். pi na enna 180, 180 by 3 na 60, அதே மாதிருதான் இதெல்லாமே simplify பண்ணி இங்க எல்லதிருக்கும் then y ஓட value நம்மலுக்கு வந்து a1 ஓட formula என்ன 2 into summation y cos x by n அதனால y cos x வேணும் b1 க்கு y sin x வேணும் அதே மாதிருதான் a2 க்கு cos 2x b2 காக இந்த term இது b3 காக சரி, இது A3 காக, இது B3 காக. சரியா, நம்மலுக்கு எத்தன harmonic, அதாது, first harmonic, second harmonic, third harmonic, அப்படிங்கிருத போருத்துதான், இந்த tableல நம்ம values choose பண்ணிக்கனும், third harmonic இருது நால் இவ்வளோ பெரிய table போட்டிருக்கும். Suppose, up to second harmonic நாங்கனா, இந்த last two term வராது. First harmonic அப்படினா, இதோட problem stop ஆயிரும். சரியா, then இந்த term, இந்த tableோட values fill பண்ணிருக்குதான், நம்ம calculator use பண்ண போரும் பாருங்க calculatorல இதுதான் step 991 MS Casio calculator நான் use பண்ண போரும் பாருங்க calculator எடுத்தாச்சு இதில mode button 4 times press பண்ணி 1 degree அப்படிங்கர் option choose பண்ணனும் பாருங்க இங்குதான் mode button இருக்கு இது 4 times press பண்ணனும் 1, 2, 3, 4 4 times press பண்ணிட்டு 1கர் option எடுக்கிறேனா இதில 1 அப்படினா degree 1 கரட்டா சூஸ் பணிட்டீங்க அப்படினா பருங்க இந்த எடுத்தில degree Dன் display ஆகுதில்லையா Dன் display ஆகுனும் degree formatல இருக்குனும் அப்பதா வந்து problem ஓட result கரட்டா வரும் பார்த்துக்கோங்க, degree modeல இருக்கொண்டும். அது degree mode choose பண்டுக்குண்டான procedure தான் இது. mode button 4 times press பண்ணி, அதில 1 degree அப்படிங்கிற option choose பண்ணிட்டுதான் நம்ம problem போடனும். பாருங்க, இப்ப நம்மலுக்கு y cos x full find out பண்ணும். y cos x find out பண்ணும் இருக்காக, calcல y cos x type பண்ணும்.
ஒய்ங்கிற டேர்ம் இந்த இடத்துல இருக்கு இது வந்து பிங்க் கலர்ல கொடுத்துருக்கிறதுனால ஆல்ஃபா பட்டன் ஒன்ஸ் பிரஸ் பண்ணிட்டு ஒய்ங்கிற டேர்ம் பிரஸ் பண்ணணும் காஸ்ங்கிற டேர்ம் அதுக்கு மேலேயே இருக்குது காஸ்ங்கிற டேர்ம் பிரஸ் பண்ணிட்டு தென் எகைன் எக்ஸ் வந்து பிங்க் கலர்ல இருக்கிறதுனால ஆல்ஃபா பிரஸ் பண்ணி அந்த டேர்ம் பிரஸ் பண்ணோம்னா எக்ஸ் டேர்ம் டிஸ்பிளேல வந்துடும் ஸோ இப்போ ஒய் காஸ் எக்ஸ்ங்கிற டேர்ம் நம்மளுக்கு நம்ம டைப் பண்ணிட்டோம் இப்போ இந்த இடத்துல இருக்கிற கால்க் பட்டனை ஒன்ஸ் பிரஸ் பண்ணணும் பாருங்க கால்க் பட்டனை ஒன்ஸ் பிரஸ் பண்ணணும்னா ஒய் அப்படின்னு கொஸ்டின் மார்க் கேக்குது ஒய்யோட வேல்யூ என்ன அப்படின்னு நம்ம டைப் பண்ணணும் ஒய்யோட வேல்யூ வந்து நம்மளுக்கு ஒன்னு எக்ஸோட வேல்யூ ஜீரோ அதனால ஒய் கேட்கும் பொழுது ஒன் கொடுத்து ஈக்குவல் டு போட்டுடுறேன் அடுத்த வேல்யூ எக்ஸோட வேல்யூ ஜீரோ ஈக்குவல் டு போட்டோம் அப்படின்னா ஒய் காஸ் எக்ஸோட வேல்யூ கிடைக்குது ஒன் அதே மாதிரி அடுத்தது 1.460 பாருங்க ஒய்யோட வேல்யூ 1.4 எக்ஸோட வேல்யூ 60 கொடுத்தோம்னா 0.7ங்கிற ரிசல்ட் கிடைக்குது இதே மாதிரி தான் ஒரு ஒரு டைமும் ஒய்யோட வேல்யூ என்ன எக்ஸோட வேல்யூ என்னன்னு கால்குலேட்டர்ல டைப் பண்ணி கிடைக்கிற ரிசல்ட் இங்க எழுதுங்க ஒய் காஸ் எக்ஸ் ஃபைண்ட் அவுட் பண்ணிட்டு ஒய் சைன் எக்ஸ் அதே மாதிரி ஒய் காஸ் 2x இது எல்லா டேர்முக்கும் கால்குலேட்டர்லேயே டைரக்டா ஆன்சர் கிடைச்சிரும் ஆன்சர்ஸை ஃபைண்ட் அவுட் பண்ணி முடிச்சுட்டு சமேஷன் டேர்மோட வேல்யூ என்ன அப்படின்னு சொல்லி எல்லா டேர்மையும் ஆட் பண்ணி எழுதுங்க எழுதிட்டு ஃபார்முலால கொண்டுட்டு வந்து சப்ஸ்டியூட் பண்ணணும் பாருங்க இதுதான் ஃபார்முலா ஏ நாட் ஏ ஒன் ஏ டூ ஏ த்ரீ தேர்டு டேர்ம் வரைக்கும் ஃபைண்ட் அவுட் பண்றோம் ஏன்னா அப் டு தேர்டு ஹார்மோனிக்னு கேட்டிருக்காங்க எல்லா வேல்யூவும் ஃபைண்ட் அவுட் பண்ணிட்டு ஃபைனலா எல்லா ரிசல்ட்டையும் கொண்டுட்டு வந்து ஒய் அப்படிங்கிற டேர்ம்ல எழுதணும் ஹார்மோனிக் அனாலிசிஸ்ல ஃபோர் டைப் ப்ராப்ளம்ஸ் இருக்கு அந்த ஃபோர் டைப்ல பை ஃபார்ம் டிகிரி ஃபார்ம் ரெண்டுமே ஒரே மாதிரி தான் வரும் பை ஃபார்ம் கொடுத்துருந்தாங்கன்னா டிகிரி ஃபார்முக்கு சேஞ்ச் பண்ணி ப்ராப்ளம் போட்டுக்கிறோம் நான் இப்ப டிகிரி ஃபார்முக்கு தனியா ப்ராப்ளம் போடல அடுத்த டைப் பார்க்கலாம் டி ஃபார்ம் டி ஃபார்மோட க்வெஸ்சன் கொடுத்துருக்காங்க பாருங்க values of x and the corresponding values of f of x over the period capital T are given below show that f of x ஓட வேல்யூ இது எப்படின்னு ஷோ பண்ண சொல்லியிருக்காங்க where theta equal to 2 pi x by t அப்படின்னு கொடுத்துட்டு x ஓட வேல்யூ என்ன f of x ஓட வேல்யூ என்ன அப்படின்னு ஃபைண்ட் அவுட் பண்ண சொல்லியிருக்காங்க இந்த டேர்ம் தான் நம்ம ரிசல்ட்னு சொல்லணும் அப்படின்னா இதுல காஸ் தீட்டாவும் சைன் தீட்டாவும் இருக்கு ஸோ ஃபர்ஸ்ட் ஹார்மோனிக் மட்டும் நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணனா போதும் ஸோ டேபிள் ரொம்பவே சின்ன டேபிளாக தான் வரும் தென் ஃபர்ஸ்ட் டேர்மும் லாஸ்ட் டேர்மும் சேம் 1.98ங்கிற வேல்யூ சேமா இருக்கறனால நம்ம லாஸ்ட் டேர்ம் ஒமிட் பண்ணிடுறோம் அதை தான் இங்க கொடுத்துருக்கோம் எழுதியிருக்கேன் பாருங்க தென் ஃபர்ஸ்ட் ஹார்மோனிக் மட்டும் ஃபைண்ட் அவுட் பண்ணனா போதும் இந்த ப்ராப்ளம் இன் டேர்ம்ஸ் ஆஃப் டி இருக்கிறதுனால அதை தீட்டாக்கு மாத்தணும் தீட்டாவோட வேல்யூ 2πx/t அப்படின்னு ஃபார்முலா சாரி ப்ராப்ளம்லயே கொடுத்துட்டாங்க அதுதான் இங்க எழுதியிருக்கேன் டேபிள்ல இந்த ஒரு டேர்ம் எக்ஸ்ட்ரா வரும் எக்ஸோட வேல்யூவை இங்க கொண்டுட்டு வந்து சப்ஸ்டியூட் பண்ணணும்னா இப்ப எக்ஸ் ஜீரோனா இந்த என்டையர் டேர்ம் ஜீரோ t/6னா t/6 அப்படின்னு போடும்போது கேபிட்டல் டி கேன்சல் ஆயிரும் 2/6 அது வந்து 5/3 ஆயிரும் சிமிலர்லி எல்லா டேர்முக்கும் போட்டு ஃபைண்ட் அவுட் பண்ணி எழுதியிருக்கோம் ஒய்யோட வேல்யூ அவங்களே ப்ராப்ளம்ல கொடுத்துட்டாங்க தென் இந்த ப்ராப்ளமுக்கும் நம்ம இன் டேர்ம்ஸ் ஆஃப் டிகிரிக்கு மாத்திட்டோம் பை ஃபார்ம்ல தான் ரிசல்ட் கிடைக்குது பை ஃபார்ம டிகிரி ஃபார்முக்கு மாத்திட்டோம் ஸோ டிகிரி மோட்ல தான் வச்சு ப்ராப்ளம் போடணும் ஒய் காஸ் எக்ஸ் அப்படின்னு டைப் பண்ணிட்டு ஒய்யோட வேல்யூ இது எக்ஸோட வேல்யூ இது இது இதுக்கு முன்னாடி போட்டு காமிச்சேன்ல அதே தான் பாருங்க ஒய் காஸ் எக்ஸ் அப்படின்னு டைப் பண்ணி வச்சிருக்கேன் நான் ஒய்யோட வேல்யூ 1.98 ஸோ கால்க் பட்டன் யூஸ் பண்ணோன்னா ஒய்யோட வேல்யூ 1.98 எக்ஸோட வேல்யூ ஜீரோ ஈக்குவல் டு போட்டோம்னா 1.98 அதே வேல்யூ தான் கிடைக்குது தென் இதே மாதிரி தான் ஒரு ஒரு டேர்மோட வேல்யூவும் கால்குலேட்டர் யூஸ் பண்ணி போட்டு அதோட சமேஷன் டேர்ம்ஸ் எழுதிக்கோங்க எழுதிட்டு நான் டைரக்டா ரிசல்ட் என்ன அப்படிங்கறத சிம்பிளிஃபை பண்ணி எழுதிட்டேன் சரியா தென் எல் ஃபார்ம் எல் ஃபார்ம்ல ஒரு ப்ராப்ளம் கொடுத்துருக்காங்க இது ரொம்பவே இம்பார்ட்டண்டான ப்ராப்ளம் ரிப்பீட்டட் யூனிவர்சிட்டி க்வெஸ்சன் ஸோ இந்த ப்ராப்ளம் நல்லா பார்த்துக்கோங்க ஃபைண்ட் த ஃபர்ஸ்ட் டூ ஹார்மோனிக்ஸ் ஆஃப் த ஃபோரியர் சீரீஸ் ஃப்ரம் த ஃபாலோயிங் டேபிள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க இப்போ இதுல வந்து லென்த் ஆஃப் த இன்டர்வல் என்ன 1, 2, 3, 4, 5, 6 சிக்ஸ் டேர்ம்ஸ் கொடுத்துருக்காங்களா அப்ப லென்த் ஆஃப் த இன்டர்வல் வந்து 6 அப்போ
2L equal to 6 அப்படினா L ஓட வேல்யூ என்ன 3 இப்ப L ஃபார்ம் கொடுத்திருக்கிறதுனால நம்ம ஃபோரியர் சீரிஸ் எக்ஸ்பான்ஷன் இந்த மாதிரி எழுதுறோம் ப்ராப்ளம்ல வந்து ஃபர்ஸ்ட் 2 ஹார்மோனிக் னு மென்ஷன் பண்ணிருக்காங்க அதனால அப் டு 2 டம்ஸ் எக்ஸ்பான்ஷன் மட்டும் எழுதி இருக்கோம் இங்க L ஓட வேல்யூ வந்து equal to 3 L ஓட வேல்யூ 3 தானே அதனால L equal to 3 தீட்டா equal to pi x by L L ஓட வேல்யூ 3 அதாவது இந்த டம்க்கு வந்து நம்ம தீட்டா நோட்டேஷன் கொடுக்கிறோம் அவ்வளவுதான் அடுத்து ஃபார்முலாவை சிம்பிளிஃபை பண்ணி எழுதி இருக்கேன் பாருங்க தென் x ஓட வேல்யூ இது தீட்டா equal to pi x by 3 அந்த t ஃபார்முக்கு யூஸ் பண்ணோம்ல அதே மாதிரி தான் இங்க டிகிரி डायरेक्टली கிடைச்சிருது அங்க வந்து pi ஃபார்ம்ல கிடைச்சது அத டிகிரி ஃபார்முக்கு மாத்துறோம் இங்க डायरेक्टली டிகிரி ஃபார்ம்ல கிடைச்சிருது தென் y ஓட வேல்யூ क्वेश्चनல கொடுத்திருக்காங்க அந்த வேல்யூ எழுதி இருக்கேன் தென் நம்மளோட y வேல்யூவையும் தீட்டா வேல்யூவையும் கொண்டுட்டு வந்து y cos தீட்டா இந்த டம்ஸ் எல்லாம் ஃபைண்ட் அவுட் பண்ணனும் நான் இந்த ப்ராப்ளம் ஜஸ்ட் எக்ஸ்பிளைன் மட்டும் தான் பண்றேன் இந்த ப்ராப்ளம் ஃபுல்லா நீங்க போட்டு பாத்துக்கோங்க தென் ஹார்மோனிக் அனாலிசிஸ்ல ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படினா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க ஓகே थैंक यू ஸ்டூடண்ட்ஸ்